கர்த்தராகிய இயேசுவுக்கே மகிமை, பிதாவாகிய தேவனுக்கே மகத்துவம் உண்டாகட்டும். ஆவியான தேவனுடைய ஆளுகை முழு உலகிலுள்ள சபைகள் மேல் மீண்டும் ஒரு விசை இறங்கி வர வேண்டும். விசுவாசிகள் எல்லாம், ஊழியர்கள் எல்லாம், பாதிரியார்கள் எல்லாம், பாஸ்டர்கள் எல்லாம் தேவனுடைய சத்தியத்தின் சாட்சிகளாக மாற வேண்டும். எங்குமே இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யமான சபைகள் எழும்ப வேண்டும். தேவன் தானே அவருடைய ஆவியால் உங்களை நிரப்பி மறுரூபப்படுத்துவாராக. கர்த்தருக்கே கோடி ஸ்தோத்திரம். யோவான் 4ஆம் அதிகாரத்தில் 14வது வசனம், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலம் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்றார். அல்லேலூயா. என் அன்பானவர்களே, இன்றைக்கு மனிதர்கள் பாவ தாகம், கெட்ட நடத்தையின் தாகம், பண தாகம், பதவி தாகம், இச்சையின் தாகம், மதவெறி தாகம், குடிவெறி தாகம், ஆண் பெண்களினுடைய மாம்சிக ஆசை இச்சையின் தாகம், சினிமா தாகம், சீரியல் தாகம் என்று உலகத்தினுடைய பெருந்தினி தாகம், பொல்லாத பாதாள வழிகளின் தாகம், மாய்மாலமான தவறுகளின் தாகம் என்பதனாலே மனிதர்கள் நிரப்பப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோ முழு உலகத்தை ரட்சிக்கவும் பாவ சாப கட்டிலிருந்து மனித குலத்தை மீட்கவுமே இந்த உலகத்துக்கு ஆண்டவர் இயேசு இறங்கி வந்தார். இங்கே கர்த்தராகிய இயேசு சொல்லும் சத்தியம் என்ன? நான் கொடுக்கும் தண்ணீரை குடிப்பவனுக்கு தாகம் வராது. ஆம், பரிசுத்த ஆவியான தண்ணீரை நாம் குடிக்க ஆரம்பித்தால், ரட்சிப்பின் தண்ணீரை, பாவ மன்னிப்பின் தண்ணீரை கிறிஸ்து இயேசுவிடத்தில் நாம் பெற்றுக்கொள்ளும்போது, ஆவியானவர் நம்ம நிரப்பும்போது நமக்கு பாவ தாகம் வராது, இச்சை தாகம் வராது, உலக தாகம் வராது, மாம்சீக தாகம் வராது, ஆண் பெண் என்ற மாய்மால தாகம் வராது, பதவி தாகம் வராது, இந்த உலகத்தினுடைய ஆசாபாச தாகம் வராது. தாகம் வராது. என் அருமையானவர்களே, கிறிஸ்து கொடுக்கும் பரிசுத்த ஆவியான தண்ணீரை இன்றைக்கு கிறிஸ்து உலகம் குடிக்க வேண்டும். சபைகளெல்லாம் அந்த ஜீவ தண்ணீரை குடிக்க வேண்டும். போதகர்கள், பாதிரியார்கள், பாஸ்டர்கள், விசுவாசிகள், ஊழியர்கள் என்று எல்லாரும் பரிசுத்த ஆவியின் தண்ணீரை நாம் குடிக்க வேண்டும். நமக்கு உலக தாகம், பாவ தாகம், அநியாய தாகம் வரக்கூடாது. மாம்சீக தாகம் வரக்கூடாது. நமக்கு பரலோக தாகம் வரணும், ஜெப தாகம் வரணும், வேதவசன தாகம் வரணும், உத்தமத்தின் மேல் தாகம், உண்மையின் மேல் தாகம், நேர்மையின் மேல் தாகம், நியாயத்தின் மேல் தாகம், கிறிஸ்து இயேசுவின் மேல் நமக்கு தாகம் வர வேண்டும். பிதாவின் சித்தத்தை செய்கிற தாகம் நமக்கு வர வேண்டும். அதுவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பு நம்மை பரிசுத்தவான்களாய், பரிசுத்தவதிகளாய் நிறுத்தும். தேவன் நம் வழியாய் மகிமைப்படுவார். அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகம்தான் ஆவியானவர் இன்றைய நாளிலே நமக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. பெற்றுக்கொள்வோமா? ஆண்டவரே, எனக்கு தாகம் வராத தண்ணீரை நீ தருவீரா என்று நாம் அவரிடத்தில் கேட்போம். அவர் கொடுக்க ஆவலுள்ளவராய் இருக்கிறார். ஒப்பு கொடுப்போமா? அன்புள்ள நேசப்பிதாவே, எங்கள் ஆண்டவர் இயேசுவை இந்த உலகத்துக்கு அனுப்பி தாகம் வராத ஜீவ தண்ணீரை நீர் கொடுக்க வைத்தீரே. அந்த பரிசுத்த ஆவியான ஜீவ தண்ணீரை குடிக்கிறவனுக்கு பாவ தாகம், அக்கிரம தாகம், அநியாய தாகம், அசுத்த தாகம், தாறுமாறு தாகம், துன்மார்க்க தாகம் வராது. அப்படிப்பட்ட ஜீவ தண்ணீரால் எங்களை எல்லோரையும் நிரப்புங்க ஆண்டவரே. உம்மையே மகிமைப்படுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென்.